சென்னையிலிருந்து போடிநாயக்கனூருக்கு வாரத்தில் 6 நாட்கள் ரயில் சேவை தொடங்கியதற்கு தேனி மாவட்ட மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். சென்னையிலிருந்து தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் இயக்கப்பட்ட ரயில் சேவை முன்பு வாரத்தில் 3 நாட்கள் மட்டுமே இருந்த நிலையில் தற்போது சனிக்கிழமையை தவிர்த்து வாரத்தில் 6 நாட்கள் இயக்கப்படும் என்று மத்திய ரயில்வே துறை தெரிவித்துள்ளது. இதனையடுத்து முதல் ரயில் சேவை தேனி ரயில் நிலையம் வந்தடைந்த போது அரசியல் கட்சி நிர்வாகிகள், விளையாட்டுக் கழகத்தினர், சமூக ஆர்வலர்கள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் உள்ளிட்டோர் மலர் தூவி வரவேற்றதை அடுத்து பயணிகளுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டன. இந்த சேவை விரிவாக்கம் பயணிகளுக்கு பெரும் வசதியாக இருக்கும் என பொதுமக்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். மாவட்டத்திற்கான ரயில் சேவையை வாரத்திற்கு